ஏய் சரக்கு சரியில்லடா. ஆமா சித்தப்பா, அந்த வடை கூட ரொம்ப கேவலமா இருக்கு. அதுக்கு தான்டா நம்மளே காய்ச்சி குடிச்சுன்னுங்கிறது. சித்தப்பா எனக்கு ஒரு ஆசை சித்தப்பா. என்னடா மோனு? இந்த கமுதி கோர்ட்டு, மதுரை ஜெயிலு ஒரே மாதிரி போர் அடிக்குது சித்தப்பா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. பெருசா ஏதாவது பண்ணிவிட்டு சாகிறதுக்குள்ள ஒரே ஒரு தடவை மெட்ராஸ் ஜெயில பாத்துறேன் சித்தப்பா. ஆமா. உனக்கு ஏன்டா இப்படி ஒரு ஆசை? அப்புறம் என்ன, இங்க நம்ம என்னதான் செஞ்சாலும் பேப்பர்ல ஒரு ஓரத்துல போட்டு விட்டுறாங்க. எப்போது போட்டோ போடுறாங்க, அப்போ இந்த போலீஸ்காரங்க வந்து மறைச்சு நின்னுக்கிறாங்க. இது அங்கன்னு வையன், வேன்ல கூட்டு போவாங்க, டிவியில பேட்டி எடுப்பாங்க. இந்த பாருத்தப்பா, நாம அப்படியே டாட்டா காட்டிக்கிட்டே போலாம். ஒரே நாள ஃபேமஸ் ஆயிடலாம். என்கிட்ட சொல்லிட்டலடா. ஆமாப்பா சொல்லிட்டலடா. ஆமா சொல்லிட்டலடா. ஆமாப்பா சொல்லியாச்சுப்பா. விட்றா, 6 மாசத்துக்குள்ள அது உண்டான வேலையை பார்த்துரும்டா. அப்பா சரி. இப்போ நீ பேசாம குடிச்சு சொல்லி புரியுறதுக்குள்ள எனக்கு நாக்கு தெரியும் போல இருக்கையா. ஊறுகாய் நக்கு நக்கு நக்கு. இன்னொரு கிளாஸ் ஊத்திக்கிறா, போதே ஆர மாட்டேங்குது.